ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம 18 days பகவத்கீதை லெவல் 1ல இருக்கோம். அதுல வந்து நம்ம இன்னைக்கு 13th சாப்டர் பார்க்க போறோம். பகவத்கீதையில மொத்தம் 18 சாப்டர் இருக்கு. அதுல கர்மயோகா முதல் 6, பக்தி யோகம் நடுவில் உள்ள 7ல இருந்து 12 வரைக்கும், ஞான யோகம் 13ல இருந்து 18 வரைக்கும். 18வது சாப்டர் வந்து சம்மரி ஆஃப் பகவத்கீதா எல்லாமே இருக்கும். அதுல வந்து கர்மயோகம் பத்தி, ஞான யோகம் பத்தி எல்லாமே சம்மரி பண்ணி அதுல நம்மளுக்கு பகவான் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இன்னையில இருந்து 13th சாப்டர், இன்னையில இருந்து 18th சாப்டர் வரைக்கும் நம்ம பகவத்கீதை இது ஞான யோகம் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு அத்தியாயத்தின் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சேத்திரஜ்ஞ விபாக யோகம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஞான யோகம் பார்க்க போறோம். ஞான யோகம்ன்றது முழுக்க முழுக்க முக்குணங்கள், அதன் அடிப்படையில எப்படி இருக்கும், நம்ம வந்து எந்த குணத்துல இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். ஏன்னா வந்து குணங்கள் தான் பேஸு. குணங்கள் நல்லதா இருந்ததுன்னா அதுல இருந்து வர்றதுதான் செயல்கள். செயல்கள் வந்து நல்லதா இருக்கணும்னா குணங்கள் நல்லதா இருக்கணும் இல்லைங்களா? சீடு வந்து குணங்கள், அதுல நல்ல செயல்கள் வரும். நல்ல செயல்கள் வந்துச்சுன்னா அதுல நம்மளுக்கு பக்தி இன்னும் நல்லபடியா சிறப்பா அமையும். அப்போ அந்த குணங்கள் வந்து முக்குணங்கள் இருக்கு: சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். அப்போ அதுல சத்துவகுணம் இருக்குல்ல சிறந்தது. அதே விட சிறந்தது சுத்த சத்துவகுணம். அதுதான் பகவானுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது இருக்கிறது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சத்துவகுணத்துல இருக்கணும், சுத்த சத்துவகுணத்துல இருக்கணும். மிச்சம் இருக்கிற இந்த ரஜகுணமும் தமோகுணமும் நம்மளை விட்டு போகணும். ஏன்னா நிறைய 84 lakh ஸ்பீஷிஸ் எடுத்திருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா நிறைய பாபங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிருப்போம் இல்லைங்களா? அப்போ அதனால நிறைய பாபங்கள்லாம் நம்மளுக்கு வந்திருக்கும். அதுவும் இல்லாம ரஜகுணம் தமோகுணம். அப்புறம் இன்னொரு விஷயமும், ஒருத்தவங்க கிட்ட மட்டும்தான் அதாவது ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க கிட்ட வெறும் சத்துவகுணம் தான் இருக்கு, ஒருத்தவங்க கிட்ட தமோகுணம் மட்டும்தான் இருக்கு அப்படின்றதே கிடையாது. எல்லார்கிட்டையும் இந்த மூணு குணங்களும் இருக்கும். ஆனா அதுல எது அதிகப்படியா இருக்கோ அதை பொறுத்து நம்ம தீர்மானிக்கிறோம். இப்ப நம்மள ஒருத்தவங்கள யோசிக்கிறோம் அப்படின்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்மளால யோசிக்க முடியுது இல்லைங்களா? அப்போ எதை வச்சு, எதோட அடிப்படையில்னா குணத்தை வச்சு. தமோ குணம் அதிகமா இருக்கிறவங்க கிட்ட செயல்கள் வந்து தப்பான செயல்களா இருக்கும். அதே ரஜோகுணம் உள்ளவங்க கிட்ட கொஞ்சம் செல்ஃபிஷ் மோட்டிவோட அவங்க இருப்பாங்க, அன்லிமிட்டெட் டிசைர்ஸோட இருப்பாங்க. அதே சத்துவகுணத்துல உள்ளவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப கம்பேஷனேட்டா இருப்பாங்க, கருணையோட இருப்பாங்க, இந்த மாதிரி குணங்களோட இருப்பாங்க. அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே பார்த்தோம். அர்ஜுனர் வந்து மோட் ஆஃப் குட்னஸ்ல இருந்தாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்க துரியோதனன் எப்படி இருந்தாங்க, எல்லாமே தனக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, ரொம்ப பிரயத்தனப்பட்டாங்க இல்லைங்களா? அப்போ அது வந்து ரஜோகுணம் அப்படின்னு பார்த்தோம். தமோ குணம்ன்றது திருதராஷ்டிரத்தை பார்த்தோம். ஏன்னா தர்ம வழியில அவங்க நடக்கல இல்லைங்களா? பாண்டவர்களுக்கு சரி வேண்டிய எதையும் கொடுக்கல, அவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணல. அப்போ இந்த மாதிரி குணங்கள் அடிப்படையில நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இந்த ஞான யோகத்துல. அப்போ நம்ம எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நம்ம எதை வளர்த்துக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதுதான் பகவத்கீதையில பகவான் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. என்ன குணத்துல இருக்கணும், என்ன செயல்கள் பண்ணணும், எப்படி பக்தி பண்ணணும். இது 3 தான் ஒரு மனிதன் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். வாழ்க்கையில தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, அதன் படிக்க வாழ்க்கைய வாழணும். அது வரைக்கும் பகவத்கீதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். நல்ல ஒரு போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் பரம்பரால இருந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். சீனியர் டிவோட்டிஸ்ட் கேட்க கேட்க அது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆழ் மனதுல பதிஞ்சு அந்த நேச்சர் எல்லாமே சத்துவகுணம், அப்புறம் வந்து அகர்மா, அப்புறம் பக்தி, இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து வெளியில வரணும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், அதை வந்து நல்லா டைஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து இருக்குல்ல சிறந்த ஒரு விஷயம். எப்பயும் கேட்டுட்டு தெரிஞ்சிருச்சுன்னு விட்டுறாம அதை நம்ம வாழ்க்கையிலும் ஃபாலோ பண்ணணும். அதுக்காக தான் பகவான் நம்மளுக்கு இதை கொடுத்துருக்காங்க. அதுவும் கலிகாலத்துல பகவான் நம்ம கூட இருக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பகவத்கீதையை உபதேசம் பண்ணிருக்காங்க. அர்ஜுனருக்கு மாயத்திரையை கொடுத்து அதனால நமக்கு கொடுத்துருக்காங்க பகவத்கீதையை. அதை நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில் அவசியம் ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு நம்ம சேத்திரஜ்ஞ விபாக யோகம் பார்க்க போறோம். இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு. இதை பத்தி என்ன அப்படின்றத நம்ம போக போக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு. ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம்
साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादाल सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तु ते तप्त काञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतारुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता जी। हरे माताजी, பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 12 அதோட சுருக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அத்தியாயம் 13 நம்ம பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா நேற்றுக்கு டிவோஷனல் சர்வீஸ், பக்தி யோகம், பக்தி சேவை அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஏன்னா பக்தி அது வந்து பர்சனல், இது உருவத்தோட வழிபடுறது சிறந்ததா உருவம் இல்லாதது வழிபடுறது சிறந்ததா அப்படின்னு அர்ஜுனர் கிருஷ்ணன் கேட்பாங்க. அதுக்கு பகவான் வந்து உருவத்தோட உள்ளதை வழிபடுறதுதான் சிறந்தது. அதுதான் நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நம்மளோட சென்சஸ் எல்லாமே என்கேஜ் பண்ணி மனதை நிலைநிறுத்தி பண்ண முடியும். அதே வந்து இம்பர்சனலிசம், அதாவது வந்து உருவம் இல்லாத வழிபாடு அப்படின்றதுல என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஷ்டம் என்னன்னா நம்மளுக்கு வந்து அதுலயும் நம்மளுக்கு லிபரேஷன் கிடைக்கும். ஆனா அந்த பாத் வந்து கொஞ்சம் சிரமம். ஏன்னா உருவம் இல்லாத ஒரு விஷயத்த நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்றது, நம்மளோட சென்சஸ் என்கேஜ் பண்றது, ஏன்னா நமக்கு சென்சஸ் இருக்கு, மனம் இருக்கு இல்லைங்களா, அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம சென்சஸ் என்கேஜ் பண்றதுன்றது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் இல்லை இல்லைங்களா. அதனால அது கொஞ்சம் சிரமமானது அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். அதுக்கப்புறம் பக்தியின் வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸ்டேஜஸ், அதாவது இருக்கலே ரொம்ப பெர்ஃபெக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அனன்ய பக்தி, பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி நம்மளோட இன்டெலிஜென்ஸ், நம்மளோட நுண்ணறிவு அது என்ன பண்ணணும், எப்பயுமே நம்மளுக்கு புத்திசாலித்தனம் அது என்ன பண்ணும், நம்மளுக்கு எது பெர்ஃபெக்டோ எது கரெக்டோ அதை நமக்கு சொல்லும் இல்லைங்களா. அதுதான் வந்து இன்டெலிஜென்ஸ் நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த கிராஸ் பாடி வந்து டெம்பரவரி ஆனது, சோல் எட்டர்னல் ஆனது. அப்போ நம்ம எதுக்காக நம்ம பிரயத்தனப்படுறோம், இந்த டெம்பரவரியா இருக்கிற இந்த கிராஸ் பாடிக்கான விஷயங்களை நம்ம நிறைய பிரயத்தனப்படுறோம். இறப்பு என்பது நமக்கு இல்லவே இல்லை அப்படின்ற ஒரு மனநிலையில வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. அப்போ அது வந்து என்னது, அது அவ்வளவு சிறந்த ஒரு தாத்பரியம் கிடையாது. அப்போ இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி சோல் தான் எட்டர்னல் ஆனது. அப்ப நித்தியமா இருக்கிற அந்த சோலுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம என்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செல்ஃப் ரியலைசேஷன்ஸ்ல நம்ம ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகுறோமோ அதுதான் இருக்கிறதுல சிறந்தது. அப்போ அனன்ய பக்தியில மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி அதுக்கப்புறம் நம்மள இன்டெலிஜென்ஸ் ஃபுல்லா பகவான் மேல நம்ம செலுத்தும் போது நமக்கு ஒரு தூய பக்தி நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாதனா பக்தி, யாரால அந்த மாதிரி மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி சென்சஸ்ல என்கேஜ் பண்ண முடியல பகவான் மேல, அப்ப அவங்க என்ன பண்ணணும், அவங்க வந்து சாதனா பக்தியை பிராக்டிஸ் பண்ணணும். பிராக்டிஸ் மூலியமா, அதாவது ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ், அப்புறம் சாண்டிங் பண்றது, இந்த மாதிரி நிறைய வந்து என்னது குரு பரம்பரால வர குரு கிட்ட இருந்து நம்ம கேட்டுக்கிட்டு அதன் படிக்க நம்ம பிராக்டிஸ் பண்ண ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளுக்கு அனன்ய பக்தி கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா
அதுவும் சிரமமா இருக்குன்னா அப்ப நிஷ்காம கர்ம யோகா பத்தி பார்த்தோம். பகவானுக்காக சேவைகள் செய்யணும். அதாவது டெம்பிள்ல நம்ம நிறைய சர்வீஸை நம்ம எடுத்துக்கிறது. டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்றாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது. கோயில்ல ஒரு சில கைங்கரியங்கள்லாம் இருக்கு அப்படின்னா அதை நம்ம வாலண்டியரா எடுத்துக்கிட்டு நம்ம அதை பகவானுக்காக நம்மளோட டைம் பகவான் கொடுத்தது பகவானுக்காக நம்ம செய்யற விஷயங்கள் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் சகான் இது நிஷ்காம கர்ம யோகாக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இதுவும் செய்யறது சிரமமா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஞானத்தை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பகவான். ஞானத்தை வளர்த்துக்கணும். ஆனா ஞானத்தை வளர்த்துக்கிறத விட சிறந்தது கர்மம் செய்யறது. அதாவது பகவானுக்காக செயல்கள் செய்யறது அப்படின்றத அந்த ஸ்டேஜஸ்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள், அதாவது பகவானுக்கு பிடிச்ச குணங்கள் எப்படி எந்த குணங்களோட நம்ம இருந்தா பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத 12.13 to 20 வரைக்கும் பகவானே சொல்லியிருப்பாங்க. எனக்கு இப்படி இப்படி இருக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும். அதாவது என்வியஸா இல்லாம அப்புறம் டியூயாலிட்டிஸ் இல்லாம இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் நிறைய நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம நேற்றுக்கு 12th சாப்டர்ல பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயம் 13 அதுல என்ன அப்படின்றத சம்மரி பார்த்துருவோம். அர்ஜுனனின் 6 கேள்விகள். இங்க அர்ஜுனர் 6 கேள்விகள் கேட்பாங்க. அது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா 13.1 அந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏதத் வேதிது மிச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அதுக்கப்புறம் சேத்ரா மற்றும் சேத்ரஞா அப்புறம் ஞானத்தின் விளக்கம். இது 13.2 7 வரைக்கும் சேத்ரஜ்ஞ சாபிமாம் வித்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதாவது 13.8 to 12 வரைக்கும் மயி சனன்ய யோகேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அப்புறம் ஞேயம். ஞேயம்னா அறிவின் பொருள். அது என்னன்றது 13.13 19 வரைக்கும். சர்வத பாணிபாதம் தத் சர்வதோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அப்புறம் பிரகிருதி புருஷா மற்றும் யூனியன் அதை பத்தி நம்ம 13.20 26 வரைக்கும் காரணம் குண சங்கோஷ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுப்போம். அறிவின் பார்வை ஞான சக்ஷு அது என்ன அப்படின்றத 13.27 13.35 வரைக்கும். சேத்ரஜ்ஞோ ரேவ மந்தரம் ஞான சுஷா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அர்ஜுனரின் 6 கேள்விகள். ஏன்னா இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ண இந்த சாப்டர்ல எப்படி ஸ்டார்ட் ஆகுது பாத்தீங்கன்னா பகவான்கிட்ட அர்ஜுனர் 6 கேள்விகள் கேட்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரகிருதினா என்ன அப்படின்றத பகவான் கிட்ட கேட்பாங்க. அது பொருள் இயற்கை, அதாவது இந்த மெட்டீரியல் நேச்சர், முக்குணங்கள், இதுதான் ஜட உலகம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்புறம் புருஷா, யார் இதெல்லாம் அனுபவிப்பாளர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான் இல்லைங்களா. ஏன்னா எல்லாரையும் படைச்சது இந்த ஜட உலகம் அப்புறம் ஆன்மீக உலகம் எல்லாமே படைச்சது எல்லாமே யார்கிட்ட இருந்து பகவான் கிட்ட இருந்து. அப்போ பகவான் தான் புருஷா அனுபவிப்பவர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் சேத்ரான்றது உடல் சரீரம், நம்மளோட இந்த கிராஸ் பாடி. சேத்ரஜ்ஞா அப்படின்றது அவர் உடலில் பார்வையாளர், ஆத்மா பரமாத்மா. 2 பேர் நம்ம உடம்புல இந்த கிராஸ் பாடியில ஆத்மாவும் இருக்கு பரமாத்மாவும் இருக்குன்றதை தான் நம்ம செகண்ட் சாப்டர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரும் நம்மளோட இதயத்துல சோல் சூப்பர் சோல் இருக்குன்றதை பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப சேத்ரஜ்ஞான்றது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா பரமாத்மா. அப்புறம் ஞானம் அப்படின்றது சேத்ரா மற்றும் சேத்ரஜ்ஞாவை புரிந்து கொள்வது. சேத்திரம்னா என்னன்னும் சேத்ரஜ்ஞானா என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஞேயம் அறிவின் இலக்கு. நம்ம எல்லாமே தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் இலக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா தான். பரமாத்மாவை திருப்தி பண்றதுதான் எல்லாரோட, அதாவது லிவிங் என்டிட்டியோட இலக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்ப இதுதான் 6 கேள்விகள். பிரகிருத்தினா என்ன, புருஷா, சேத்ரா, சேத்ரஜ்ஞா, ஞானம், ஞேயம், இதைதான் நம்ம பார்க்க போறோம். இதுல சேத்ரா சேத்ரஜ்ஞா இதை மட்டும் நான் ஒரு அனாலஜி வச்சு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஃபாலோ பண்றதுக்கு நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சேத்ரான்றது உடல்னு பார்த்தோம் இல்லைங்களா. சேத்ரஜ்ஞான்றது சோல் அண்ட் சூப்பர் சோல்னு பார்த்தோம். அப்போ நம்மளோட உடம்பு அதுதான் சேத்ரான்னு பார்த்தோம். இதை எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயி இருக்காங்க, அவங்களுக்கு விவசாய நிலம் இருக்கு, அதுக்கப்புறம் அந்த கண்ட்ரில கிங் இருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல விவசாயி தான் சோல், அப்புறம் சேத்ரான்றது அந்த நிலம், விவசாயி கிட்ட உள்ள நிலம், அதுக்கப்புறம் கிங் சூப்பர் சோல். அந்த ஒரு விவசாயி தன்னோட நிலத்தை பத்தி அவங்களுக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா. தன்னோட நிலத்தோட மண்ணின் தன்மை, நீரின் வளம், அப்புறம் என்னென்ன
செடிகள் வந்து எப்பப்போ வந்து பயிர் பண்ணணும், அது எப்பப்பெல்லாம் வளரும், சீசனுக்கு என்னென்ன வந்து நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்க நிலத்தை பத்தின எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி கிங் இருக்காங்க இல்லையா, கிங்குக்கு வந்து அந்த விவசாயியும் தெரியும், அந்த விவசாயியோட நிலத்தையும் தெரியும். அதுக்கப்புறம் அந்த கண்ட்ரில இன்னும் நிறைய விவசாயிகள் இருப்பாங்க, நிறைய விளைநிலங்கள் இருக்கும். அது எல்லாமே யாருக்கு தெரியும்? கிங்குக்கு தெரியும். அந்த விவசாயிக்கு தன்னோட நிலத்தோட தன்மை மட்டும் தெரியும். ஆனா கிங்குக்கு எல்லா விவசாயியும் தெரியும், எல்லா விளைநிலங்களையும் தெரியும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு தான் இங்கேயும் நம்ம புரிஞ்சுக்க முடியும். க்ஷேத்ரான்றது நம்மளோட இந்த கிராஸ் பாடி, க்ஷேத்ரஜ்ஞான்றது சோல் அண்ட் சூப்பர் சோல். அப்போ க்ஷேத்ரஜ்ஞான சோல் சூப்பர் சோல் ரெண்டுமே தான். ஆனால் ஃபார்மரா இருக்கிறது, விவசாயியா இருக்கிறது பாத்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கிறது என்னன்னா சோல். அது வந்து இப்ப எனக்கு என்னோட உடம்புல என்ன குறைபாடு இருக்கு, எனக்கு இப்போ உடம்பு சரி இருக்கா சரியில்லையா அப்படின்றது எனக்கு தெரியும். ஆனா உங்க உடம்புல என்ன ப்ராப்ளம் இருக்குன்றது எனக்கு தெரியாது இல்லைங்களா? நீங்க சொன்னால் எனக்கு தெரிய வரும். ஆனா பகவானுக்கு எல்லாரோட உடம்பையும் தெரியும், எல்லா சோல் பத்தியும் தெரியும். அப்போ அவங்களோட அன்லிமிட்டெட் பவர். நம்மளோடது லிமிட்டட். என்னை பத்தி எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் சொன்னா உங்களுக்கு தெரிய வரும் இல்லைங்களா? ஆனா பகவானுக்கு எல்லார பத்தியும் தெரியும். ஏன்னா பரமாத்மாவா எல்லார்கிட்டயும் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். இதுதான் நம்ம தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கிறோம். பகவானுக்கு எல்லாமே தெரியும். அவங்களோட பவர் வந்து அன்லிமிட்டெட் அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.12. லலிதா மாதாஜி. ओके हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञं एव च एतत् वेदितुम् इच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव। அடுத்தது படிச்சுட்டா श्री भगवान् उवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रमित्यभिधीयते एतद्यो वेत्ति तं प्राहु क्षेत्रज्ञ इति तद्विदः। அர்ஜுனர் கூறினார், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை அனுபவிப்பவன், களத்தை அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் அப்படின்றத பகவான் கிட்ட அவங்க சொல்றாங்க. அதுக்கு பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்ப்போம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் சேத்ர என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வுடலை அறிபவன், களத்தை அறிபவன் சேத்ரஜ்ஞன் என்று அழைக்கப்படுகின்றான். நம்மளோட இந்த கிராஸ் பாடி சேத்ரம், நம்மளோட சோல், அதாவது லிவிங் என்டிட்டி இருக்கும் இல்லைங்களா, சோல், அது வந்து சேத்ரஜ்ஞ என்று அழைக்கப்படுகிறது அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. மாதாஜி 13.3. क्षेत्रज्ञं चापि मां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रज्ञोर्ज्ञानं यत्तज्ज्ञानं मतं मम। பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன். பகவானும் சேத்ரஜ்ஞன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அதாவது உடல் கிராஸ் பாடி சேத்ர, அதுக்கப்புறம் உடலை அறிபவர் யாரு, சேத்ரஜ்ஞன், சோல் அண்ட் சூப்பர் சோல். இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. மாதாஜி 13.5. ऋषिभिर्बहुता गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुमत् विनिश्चितैः। செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு வித நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளோடு இவை மிகவும் நுண்ணியமாக விளக்கப்பட்டுள்ளன. அதாவது இந்த தாத்பரியத்தை நிறைய பேர் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. நிறைய முனிவர்கள், ரிஷிகள் எல்லாரும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுல தைத்திரேய உபனிஷத், அதுல வந்து இன்னுமே வந்து நுணுக்கமான விளக்கங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, ஆத்மமய, ஆனந்தமய அப்படின்றதுதான். இதுல என்னன்னா ரியலைசேஷன்ஸ் ஆஃப் காட், செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். அதாவது அன்னமய, கிராஸ் பாடி ரிலேட்டடா அன்னமய பிராணமய இது வந்து இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
பிரதானமா நம்மளுக்கு உணவு வேணும் இல்லைங்களா உயிர் வாழறதுக்கு. அப்போ அந்த அளவு நாலேஜை கெயின் பண்ணி அந்த அளவு ரியலைசேஷன்ஸ் இருக்கிறவங்க அன்னமய. அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னும் நல்லா தெரிய வரும் பிராணவாயு ரொம்பவே முக்கியம் இல்லைங்களா. அப்போ அதை பத்தி தெரிஞ்சுக்கும் போது அதன் மூலியமா பகவானை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னும் போது ரியலைசேஷன் செல்ஃப் ரியலைசேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறதும் பிராணமய அப்படின்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் மனோமய. மனோமயன்றது மனம். மனம் தான் என்ன பண்ணுது நம்மள சென்சஸ்ல என்கேஜ் பண்ண வைக்குது இல்லைங்களா. அப்ப அதை நம்ம எப்படி கட்டுப்படுத்தி பகவான் மேல நம்ம வழிபாட்டு முறைகளை செய்ய முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இது இந்தந்த செயல்கள் செய்யணும், இந்தந்த செயல்கள் செய்யக்கூடாது அப்படின்றத மனம் என்ன பண்ணும், ஓரளவுக்கு மைண்டு தான் கண்ட்ரோல் பண்ணும் இல்லைங்களா. நம்மளுக்கு இப்போ ஒரு விஷயம் வேணும் ஆனா அது தப்பு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், மனதை நம்ம கண்ட்ரோல் பண்றோம். அப்ப அந்த மாதிரி செஞ்சு பகவானை ரியலைஸ் பண்றது மனோமய அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் விஞ்ஞானமயன்றது இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி எது சிறந்தது, அதாவது செல்ஃப் ரியலைசேஷனுக்கு என்னென்னலாம் சிறந்தது அப்படின்றது நம்ம உணர்றதுதான் விஞ்ஞானமய. ஆனந்தமய அப்படின்றது கம்ப்ளீட்டா பிளிஸ்ஃபுல்னஸ். ஆத்மா ஆத்மா வேறு பரமாத்மா வேறுன்னு தெரிஞ்சு பரமாத்மாவுக்கு பக்தி சேவை செஞ்சு அதன் மூலியமா செல்ஃப் ரியலைசேஷன்ஸ் கிடைக்குது இல்லைங்களா. அது ஆனந்தமய. அப்போ அன்னமய பிராணமய. அன்னமயன்றது ஃபுட், அதுதான் உயிர் வாழறதுக்கு முக்கியமானது அப்படின்ற அந்த அளவுக்கு ரியலைசேஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பிராணமய, அப்புறம் மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய அப்படின்றதுல நம்ம ப்ராக்ரஷன்ஸ் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.67 महाभूतान्यहङ्कारो बुद्धिरव्यक्तमेव च इन्द्रियाणि दशैकं च पञ्चचेन्द्रियगोचराः इच्छा द्वेषसुखं दुःखं सङ्गात् चेतनागृतिः एतत् क्षेत्रं समासेन सविकारमुदाहृतम्. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிர்களின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா மகா தத்துவ பத்தி விளக்கம் கிடைக்கும் நமக்கு. அதாவது 24 எலிமெண்ட்ஸ் சேர்ந்ததுதான் இந்த மகா தத்துவம் அப்படின்றது. அதுல என்னென்னலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள், கிராஸ் பாடிஸ் 5. இது பஞ்சபூதங்கள்ன்றது நம்மளோட சென்சஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுதான். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அதெல்லாம் பஞ்சபூதங்கள் அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ, புத்தி, அவ்யக்தம், மூல பிரகிருதி அப்படின்னு பார்ப்போம். 10 புலன்கள், அப்புறம் மனம், 5 புலன் பொருட்கள், இதெல்லாம் சேர்ந்தது. விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த பிரகிருதி, அதாவது செயல்களின் களம், கஷேத்திரம், கிராஸ் பாடி அப்படின்னு நம்ம பாக்குறோம்ல, செயல் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 13.8 to 12. 8 to 12 வரையா? சன்சதி. ஓகே. அமானித்வமதம்பித்வம் அஹிம்சா சாந்திரார்ஜவம் ஆச்சார்யோபாசனம் சௌச்சம் ஸ்தைர்யமாத்ம விநிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்யம் அனஹங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்சனம் அசக்திரனபிஷ்வங்க புத்திரதார கிருஹாதிஷு நித்யம் ச சமசித்தத்வம் இஷ்டானிஷ்டோபபத்திஷு மயி சானன்ய யோகேன பக்திரவ்யபிசாரிணி விவிக்த தேச சேவித்வம் அரதிர்ஜன சம்சதி அத்யாத்ம ஞான நித்யத்வம் தத்வ ஞானார்த்த தர்சனம் ஏதத் ஞானமிதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் யததோன்யதா. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளின் சமநிலை, என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி,
தனிமையான இடத்தில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தில் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்றதுங்க பகவான் தெளிவா சொல்லிட்டாங்க. அதாவது ஞானம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத இங்க பகவான் வந்து இந்த ஸ்லோகங்கள் 8ல இருந்து 12 வரைக்கும் கொடுத்திருக்காங்க. இது தவிர வேற எதை தெரிஞ்சுக்கிட்டாலும் அது என்னது அறியாமை அப்படின்றத பகவான் இங்க நமக்கு சொல்றாங்க. அப்ப இது எல்லாமே ஒண்ணும் என்னதுன்னா ரொம்பவே ஆழ்ந்து யோசிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். அடக்கம் ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கிறது அடக்கம், ஹம்பிள்னஸ். அது இருந்ததுன்னா மத்த எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும் அப்படின்றதுதான் தாத்பரியம். அடக்கம், கர்வமின்மை, ஃபால்ஸ் ஈகோ இல்லாம ப்ரைடுன்றது எதனால வரும்? நம்மளோட திறமை நம்மளோடது அப்படின்ற ஒரு எண்ணம், ஏதா இருந்தாலும் நான் செஞ்சேன் அப்படின்ற ஒரு அப்பதான் அந்த கர்வம் வரும் இல்லைங்களா? அப்ப எல்லாமே பகவானோடது. இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா? என்ன பார்த்தோம்? எல்லாமே வந்து பகவான் கிட்ட இருந்து வந்ததுன்றத பார்த்தோம். சாரி, அதாவது இந்த கஷேத்திரம், நம்மளோட இந்த உடல் எல்லாமே களம், சைலண்ட் களம், இது எல்லாமே பகவான் கொடுத்த பொருட்கள்ல இருந்து வந்ததுதான் அப்படின்றத நம்ம பார்த்தோம் மகா தத்துவத்தின் மூலமா. அப்புறம் ஆத்மாவும் என்னது பகவான் கிட்ட இருந்து வருதுன்றத பார்த்தோம். அப்ப எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வருது அப்படின்ற பட்சத்துல நமக்கு அந்த பிரைட்னஸ்ன்றது வருது அப்படின்னா அது என்னது அறியாமையினால்தான் வருது அப்படின்றத நம்மளுக்கு புரிய வருது இல்லைங்களா? அப்புறம் அஹிம்சை, யாரையும் வந்து கஷ்டப்படுத்தாம இருக்கிறது, பொறுமை, எல்லாத்துலயும் வந்து பொறுமையை கடைபிடிக்கிறது, எளிமையா இருக்கிறது, சிம்பிளிசிட்டி, அதுவுமே ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், அதுவுமே சிறந்த ஒரு விஷயம். ஏன்னா குருவோட கைடன்ஸ்ல தான் நம்ம என்ன பண்ணணும், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். நம்மளே நம்ம விருப்பப்பட்டபடி நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணோம் அப்படின்னா அது முறையானதா இருக்காது. நம்ம சரியா செய்யறோமோ தப்பா செய்யறோமன்றது நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. ஸ்கூல்ல போய் பசங்க ஒரு மிஸ் கிட்ட இருந்து கத்துக்கும் போது, அங்கீகரிக்கப்பட்ட ஸ்கூல்ல போய் கத்துக்கும் போது அவங்களுக்கு என்ன ஆகுது, எல்லாமே ப்ராப்பரா அவங்களால தெரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா? அதே தனியா வீட்டுல தானாவே படிச்சு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு அங்கீகாரம் இருக்காது. அதே மாதிரிதான் ஆன்மீகமும், டிவோஷனல் சர்வீஸும் நமக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணாம என்ன பண்ணணும், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை நம்ம என்ன பண்ணணும், அணுகி அவங்க வழியா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தூய்மை, எப்பயுமே பகவானுக்கு தூய்மையா இருக்கணும், மனதளவிலையும் உடம்பளவிலையும். அப்புறம் தளராமை, டிட்டர்மினண்டா இருக்கணும், எதுலயும் வந்து தளர்ச்சி ஏற்படக்கூடாது. பக்தியில கூட சில சமயம் தளர்ச்சி ஏற்பட்டாலும் நம்ம என்ன பண்ணிடணும், அசோசியேஷன், பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷனோட நம்ம எப்பயுமே டிட்டர்மினண்டா நம்மள வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோலோட இருக்கணும். புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், நமக்கு எதெல்லாம் வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ஸ்க்காக இருக்கோ அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும், விட்டுடணும். அதுவும் என்ன, அது வந்து விடுறது ரொம்பவே கஷ்டம். ஆனா பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம என்ன பண்ணணும், அதை பகவானுக்காக நம்ம செய்யும் போது அது நம்மளுக்கு சிறந்ததா அமையும். அப்புறம் பொய், அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ இல்லாமல் இருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தை கவனித்தல். ஏன்னா பிறப்புன்றது என்னது, சிரமமான ஒரு விஷயம். ஒரு அம்மாவோட ஊம்புல 9 months இருக்கிறதுன்றது ஒரு சாக்கு பைக்குள்ளார இருக்கிற மாதிரி. அதுவும் வந்து என்ன இருக்கும், நிறைய வந்து பூச்சிகள்லாம் வந்து கடிக்கும் இல்லைங்களா? அப்புறம் காரமான பொருள்லாம் சாப்பிடும்போது என்ன ஆகும், அது ஏற்கனவே குழந்தை வந்து டெண்டரா இருக்கும், அதையும் அது என்ன பண்ணும், துன்புறுத்தும். அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிறப்புல கஷ்டங்கள் இருக்கு அப்படின்றது பாகவதத்துல இருக்கு, 3rd cantoல படிச்சா தெரியும். அதுக்கப்புறம் இறப்பு, இறப்புன்றதும் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது இல்லைங்களா? அதுவுமே ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம்தான். அப்போ முதுமை, அதுவும் வந்து என்னது, ஒரு அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் இருக்காது. ஏன்னா உடம்புல அந்த அளவு சக்தி வந்து இருக்காது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அப்புறம் நோய், கேட்கவே வேண்டாம், ஏதாவது உடம்புக்கு வந்துச்சுனாலும் நம்மளுக்கு படுத்தும். அப்போ இந்த பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இதுதான் வந்து எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் உள்ள ஜென்ரலான ப்ராப்ளம். ஆனா நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணாம நம்ம என்ன பண்ணிடுவோம், இன்னைக்கு வந்து இந்த இது வந்து எனக்கு கிடைக்கல, நான் இந்த பதவி கேட்டேன் அது கிடைக்கல, இந்த இடத்துல எனக்கு வந்து செல்வம் கேட்டேன் அது கிடைக்கல அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துல தான் நம்ம எல்லாருமே வந்து ஃபோக்கஸ் பண்ணிருப்போமே தவிர, நித்தியமான துன்பமா இருக்கிற இந்த பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இதை பத்தி நம்ம நிறைய ஃபோக்கஸ் பண்ணாம இருக்கோம் இல்லைங்களா? அப்ப அதை கவனிக்கணும். எதனால நம்மளுக்கு இந்த மாதிரி பிறப்பு, இறப்பு இருக்கு, முதுமை நோயே வருது, ஏன் வந்து எப்பயுமே இளமையா இல்ல, எதனால நோயெல்லாம் வருது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், ரெக்டிஃபை பண்ணணும். அப்புறம் குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருத்தல். எப்பயுமே வந்து நம்ம என்ன பண்றோம், நம்ம கூட எப்பயுமே
இருக்கிறது பகவான். சூப்பர் சோலா நம்ம கூட இருக்காங்க இல்லைங்களா? எட்டர்னல் சோலும் எட்டர்னல், சூப்பர் சோலும் எட்டர்னல். எப்பயுமே நம்ம கூட நித்தியமான வெல்விஷரா இருக்காங்க பகவான். அப்படின்ற பட்சத்துல குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபடுதல். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம் பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க நம்ம ஃபேமிலி, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்மளோட சொசைட்டி, இதுக்கே நம்ம என்ன பண்ணுவோம், நித்தியமா நம்ம கூடவே இருக்க போறாங்கன்ற அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்காக நம்ம நிறைய மெனக்கெடுவோம். அவங்களுக்கு எல்லாமே செய்யணும். ஏன்னா பகவான் கொடுத்த உறவுகள் எல்லாமே செய்யணும். ஆனா அட்டாச்மெண்ட் இல்லாம அன்பு கொடுக்கணும். ஏன்னா எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கணும்ன்றத பகவான் சொல்லியிருக்காங்க. அன்பை கொடுக்கணும். அதே மாதிரி எண்டிவர் ரொம்ப இதுக்கே நம்ம வந்து, அதாவது டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு கூட நேரம் இல்லாம, அப்படி வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, எல்லா நேரத்தையும் நம்ம இந்த விஷயங்கள்லயே நம்ம செலவு பண்ணாம நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு பக்தி சேவை. ஏன்னா பகவான் தான் நித்தியமா நம்ம கூட இருக்காங்க, எட்டர்னல் இல்லைங்களா? அப்போ பக்தி சேவைன்றதும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஓரளவு இந்த குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருத்தல். அப்புறம் விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, டியூவாலிட்டிஸ் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதை நம்ம பார்த்தோம். என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, இதுவும் போதும். நித்தியமான பக்தி இருந்ததுனாலே மத்த எல்லாமே நம்ம கிட்ட வந்துடும். சரிங்களா? பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் போது நல்ல குணங்கள், நல்ல செயல்கள் எல்லாமே இருந்தாதான் நம்மளால நித்தியமான கலங்கமற்ற பக்தியை நம்மளால செய்ய முடியும். அப்போ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி. தனிமையான இடத்தில் வாழ விரும்புதல். எப்பயுமே சச்சரவுகள் உள்ள இடத்துல இல்லாம, முடிஞ்ச வரைக்கும் அமைதி, அந்த இடம் எங்க இருக்கோ, நம்மளுக்கு எங்க அமைதி கிடைக்குதோ அந்த இடத்துல நம்ம இருக்கணும். அப்புறம் பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். எதனால இதை வந்து சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப மோட் ஆஃப் இக்னரன்ஸ் பீப்புளோடயே நம்ம பழகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளும் என்ன ஆயிடுவோம், அந்த குணத்துல நம்மளும் வந்துருவோம். அதனால யாரெல்லாம் வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ், மோட் ஆஃப் பேஷன்ல நிறைய இருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது உத்தமமான ஒரு விஷயமா இருக்கும். ஆத்ம ஞானத்தில் முக்கியத்துவத்தை ஏற்றல். செல்ஃப் ரியலைசேஷன். சோல் வேற, இந்த பாடி வேற. கிராஸ் பாடின்றது அழியக்கூடியது, சோல்ன்றது நித்தியமானது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சாங்கிய தத்துவத்தை ஏத்துக்கிறது. சரிங்களா? அதுவும் பாகவதத்துல இருக்கு. கபிலர் உபதேசம் பண்ணது தேவகுதிக்கு. அதுவும் வந்து என்னது, அவங்களோட அம்மா அவங்களுக்கு உபதேசம் பண்ணிருப்பாங்க. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அப்புறம் பரம சத்தியத்தை அறிவதன் தத்துவ ஆய்வு. பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம், இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இப்ப பார்த்தது எல்லாம் தான் ஞானம். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. மாதாஜி, ஸ்லோகம் நம்பர் 13.13. கேயம் யத்தத் பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வாம்ருதமஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம ந சத்தன்னாசதுச்யதே. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன், ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. அதாவது இப்ப சொல்றது வந்து என்னது, ரொம்பவே அமிர்தமா இருக்கும் அப்படின்றது சொல்றாங்க. அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பம் இல்லாதது, அதுக்கு வந்து என்னது, பிகினிங்லெஸ். அப்புறம் எனக்கு கீழ்ப்பட்டது, ஆனா பகவானுக்கு கண்ட்ரோல், பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கிறது பிரம்மன், ஆத்மா. ஆத்மா தான் அது. ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. நம்மளுக்கு எந்த ஒரு சந்தோஷம், துக்கம் எது இந்த உலகத்துல நம்மளுக்கு கிடைச்சாலும் அது ஆத்மாவுக்கு என்னது, சம்பந்தமானதே கிடையாது. அது எல்லாமே இந்த கிராஸ் பாடிக்கான விஷயம்தான் இல்லைங்களா? நல்லா டேஸ்டா சாப்பிடணும்னு விருப்பப்பட்டோம்னா அது எதுக்காக, இந்த நாக்கோட சுவையை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக நம்ம சாப்பிடுறோம். அதே மாதிரி நம்ம பிடிச்ச ஒரு விஷயம் கேட்கிறோம் அப்படின்னா அது என்னது, நம்ம கேட்கும் போது ஒரு சுகம் கிடைக்கும் இல்லைங்களா? அதற்காக நம்ம வந்து கேட்கிறோம். அப்ப எல்லாமே என்னது, ஆத்மாவுக்கு சம்பந்தப்படுதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஆத்மா இது எல்லாத்துக்கும் ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது ஆத்மா அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சொல்றாங்க. மாதாஜி 13.15. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபிருச்சைவ நிர்குணம் குணபோக்ருச்ச. எல்லா புலன்கள்
எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே, இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர், இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இங்க நம்ம பாக்குறதெல்லாம் சூப்பர் சோலோட நேச்சர். எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே, பகவான்கிட்ட இருந்தா எல்லாமே படைக்கப்பட்டுச்சு இல்லைங்களா. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவங்க என்னது, தெய்வீகமானவங்க, டிரான்சென்டென்டல் பாடி அவங்களுக்கு. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர், எல்லாருக்கும் வந்து என்னது மெயின்டெனர், எல்லாத்துக்கும் ஜட உலகமா இருக்கட்டும், இது ஆன்மீக உலகமா இருக்கட்டும், அதெல்லாம் பராமரிக்கிறவங்க பகவான். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அதுலயும் என்னது, ரினவுன்ஸ்டா இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். முக்குணங்கள் பகவான் கிட்ட, பகவான் தான் முக்குணங்களை கொடுத்தாங்க இல்லைங்களா, கண்ட்ரோல் அதுக்கு. ஆனா அவங்க வந்து என்னது, அதுக்கு வந்து கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க. நம்ம லிவிங் என்டிட்டிஸ் தான் கண்டிஷன் சொல்ல நம்ம இருப்போம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். முக்குணங்கள் யார்கிட்ட, யாரு வந்து கண்ட்ரோல் பண்றாங்க, பகவான் தான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதெல்லாம் சூப்பர் சோலோட நேச்சர்ஸ். ஹரே கிருஷ்ண மத்தது 13.16. बहिरन्तश्च भूतानाम् अचरं चरमेव च सूक्ष्मत्वात् तदविज्ञेयं दूरस्थं चान्तिके च तत्. பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார், அசைவன மற்றும் அசையாதவற்றில் உள்ளார். அவர் சூட்சமமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையினால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்றது இந்த ஸ்லோகத்தில் நம்ம பாக்குறோம். பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார், அதாவது சூப்பர் சொல்லா இருக்காங்க, அதே சமயத்துல வெளியிலும் என்னது, பகவான் வந்து இருக்காங்க இல்லையா, உள்ளும் புறமும் இருக்காங்க. அசைவன மற்றும் அசையாதவற்றில் உள்ளார். நம்ம எப்பயுமே லிவிங் என்டிட்டி கிட்ட தான் பகவான் இருப்பாங்க அப்படின்னு கிடையாது, அசையாதவற்றில் ஜட பொருள்களையும் என்ன இருக்காங்க, பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அவர் சூஷ்மமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையினால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். நம்மளால வந்து என்ன பண்ண முடியாது, பகவானை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட இந்த நாலேஜ் மட்டும் என்னது பத்தாது. அதுதான் நம்ம 4 டிஃபெக்ட்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, டிஃபெக்டிவ் சென்சஸ், இல்யூஷன், சீட்டிங் ப்ரொஃபன்சி, மிஸ்டேக் பண்றது, அதெல்லாம். அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த முக்குணங்களோட கண்டாமினேஷன்லயும் நம்ம இருக்கோம். ஸோ அதனால நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை வந்து ஜட புலன்களின் வலிமையினால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர், அவ்வளவு ஈஸியா நம்மளால புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத பாக்குறோம். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். மிக மிக தொலைவுனா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, இங்க மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து தூரம் இல்லைங்களா. அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார், ஆனா எல்லார்கிட்டையும் இருக்காங்க. எப்படி, சூப்பர் சொல்லா இருக்காங்க, எல்லார்கிட்டையும் சூப்பர் சொல்லா இருக்காங்க. அப்ப அருகில் இருக்காங்க, தொலைவில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கோலோகம் வைகுண்டம். அப்போ அந்த அடிப்படையில் நம்ம இதை புரிஞ்சுக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, கஜேந்திர மோட்சத்தப்ப கூட பகவானை வந்து ஆதி மூலமே பகவானை கஜேந்திர கூப்பிட்ட உடனே அடுத்த செகண்ட் என்ன பண்ணாங்க, பகவான் வந்து தொலைவில் தான் இருந்தாங்க, ஆனாலும் என்ன பண்ணாங்க, ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல என்ன பண்ணாங்க, வந்து கஜேந்திரரை காப்பாத்தினாங்க இல்லைங்களா. அந்த அளவுக்கு அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.16. அவிபக்தம் எழுதுக்கல்ல, இல்ல ஸ்லோகம் தெரியல எல்லாத்தையும். அவிபக்தம் ச பூதேஷு விபக்தமிவ ச ஸ்திதம் பூதபத்ர ச தஜ்ஞேயம் கிரசிஷ்ணு பிரப விஷ்ணு ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் மாதாஜி, ஸ்லைட்ல இல்ல, சாரி. சத்தியம் எல்லா உயிரினங்களுக்கும் வெளியேயும் உள்ளேயும் உள்ளது மற்றும் நகரும் மற்றும் அசையாதது. அவர் நுட்பமானவர் என்பதால் அவர் பார்க்க அல்லது தெரிந்து கொள்ள பொருள் புலன்களுக்கு சக்திக்கு அப்பாற்பட்டவர். தொலைவில் இருந்தாலும் வெகு தொலைவில் இருந்தாலும் அவர் அனைவருக்கும் அருகில் இருக்கிறார். இது போன ஸ்லோகம் தான் மாதாஜி, ரிப்பீட் ஆயிருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13. I think ஜோதிஷ் படிக்கிறேன். ஜோதிஷ்யாமபி தஜ்ஜோதி தமஸ பரமுச்யதே ஞானம் ஜேயம் ஞானகம்யம் ஹிருதி சர்வஸ்ய விஷ்டிதம்.
பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். அதாவது அர்ஜுனர் கேட்டாங்க இல்லைங்களா கொஸ்டின்ஸ். ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன, பரமாத்மா அதாவது அறியப்படும் பொருள், ஞான சக்ஷு அப்படின்னா என்னன்றெல்லாம் கேட்டாங்க இல்லைங்களா. அப்ப அறிவாக ஞானம் பகவானே, அறியப்படும் பொருளும் அவங்களே தான், அறிவின் இலக்காக உள்ளவரும் அவங்களே தான், அதாவது பரமாத்மா தான். அவர் எப்படி இருக்காங்க, ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றிருக்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுவும் தாண்டி இந்த ஸ்லோகத்துல வேற என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. எதெல்லாம் பிரகாசமா இருக்கோ அதெல்லாம் என்னது பகவானோட பகவானாலதான் பிரகாசம் அடையுது, மூலம். அந்த எல்லாத்துக்கும் பகவான் தான் சர்வ காரண காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். எப்பவுமே இந்த ஜட உலகத்துக்கு தான் டே நைட் எல்லாம் இல்லைங்களா, ஸ்பிரிச்சுவல் உலகத்துக்கு கிடையாது. டைம் வந்து ஸ்பிரிச்சுவல் உலகத்துக்கு கிடையாது. அப்போ இந்த ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார் அப்படின்றது இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.19 इति चेत्रं तथा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासतः मद्भक्त एतद्विज्ञाय मद्भावायोपपद्यते. இவ்வாறாக செயல்களின் களம் உடல் சேத்திர, அதாவது களம்ன்றது சேத்திர, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. இது எல்லாத்தையும் இப்ப பகவான் நமக்கு சொன்னாங்க. சேத்திரம்னா என்ன, சேத்திரஜ்ஞன்னா என்ன, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்னன்றது. அப்புறம் எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். இதை யாரால புரிஞ்சுக்க முடியும்ன்றாங்க, பியூர் டிவோஷன் பண்றவங்களால, பக்தர்களால தான் புரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, பகவானோட அபோர்டு, சுப்ரீம் அபோர்டு அவங்களால அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 13.21 कार्यकरण कर्तृत्वे हेतु प्रकृतिरुच्यते पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतुरुच्यते. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. அந்த முக்குணம் தான் எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் காரணம். ஏன்னா அந்த முக்குணத்தோட அடிப்படையில செயல்கள் வருது, அதுக்கான விளைவுகள் நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா. அப்போ மெட்டீரியல் நேச்சர் தான் காரணம். இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழிய காரணமாக கூறப்படுகிறது. இப்ப வந்து அதுல என்னது குட்னஸ் மோட் இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு செய்யறவங்களுக்கு இன்பம் கிடைக்குது. அதே வந்து இக்னோரன்ட் மோட்ல உள்ளவங்களுக்கு துன்பம் கிடைக்குது இல்லைங்களா. அப்ப அது யாரு சூஸ் பண்றோம், உயிர் வாழி, நம்ம லிவிங் என்டிட்டி. அந்த ஒரு லிட்டில் என்னது இருக்கு, நம்மளுக்கு ஃப்ரீடம் இருக்கு இல்லைங்களா. நம்ம வந்து மோட் ஆஃப் குட்னஸ்லயும் இருக்கலாம், தமோ குணத்திலயும் இருக்கலாம், ரஜகுணத்திலயும் இருக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு ஃப்ரீனஸ் இருக்கு. அப்போ நமக்கு ஏற்படுற துன்பம் இன்பம் யாரால வருது, நம்மளாலதான் நம்மளுக்கு வருது அப்படின்றத நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்கலாம். எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. அதாவது ஒரு பக்கம் முள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அந்த பக்கம் போக மாட்டோம் இல்லைங்களா. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்போம். ஒரு இடத்துல ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சா நம்ம ஜாக்கிரதையா இருப்போம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், அட்வைஸ் பண்ணுவோம். இது இது செய்ய, இது இது செஞ்சோன்னா உனக்கு வாழ்க்கையில நல்லது அப்படின்றத நம்ம சொல்றோம். அதன் படிக்க அவங்க வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னது நன்மைகள் கிடைக்குது. அதே மாதிரி முக்குணங்கள் தான் வந்து செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் காரணம். ஆனால் அதுல இருந்து கிடைக்கிற இன்ப துன்பங்கள் யாருனால வந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர் வாழிகள். ஏன்னா அவங்கதான் அதை வந்து என்ன பண்றாங்க, முக்குணத்துல எந்த குணத்துல அவங்க வந்து இருக்காங்கன்றதை டிசைட் பண்றாங்க இல்லைங்களா. அப்போ அந்த இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழிய காரணமாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மத்தது 13.22 புருஷ பிரகிருதிஸ்தோ ஹி புங்க்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சதசத்யோனி ஜன்மஷு. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறாக பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இது மாதிரி 84 lakh ஸ்பீஷீஸ்லயும் என்ன பண்றோம், நம்ம இன்ப துன்பங்களை நம்ம வந்து அனுபவிக்கிறோம் இல்லைங்களா. அப்ப இது இந்த ஸ்லோகத்துல என்ன நம்ம பாக்குறோம் பாத்தீங்கன்னா, இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்லோகம். ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி, இந்த மெட்டீரியல் நேச்சர்ல இருக்கிற உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு, 3 குணங்களையும் நம்ம என்ன பண்றோம், அனுபவிக்கிறோம். வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றோம். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை.
குணங்களோட நம்மளுக்கு ஏற்படுற அந்த பந்தத்தினால ஏற்படுது. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஒரு உயிர் வாழியா இருக்கும் பொழுதும் நம்ம என்ன பண்றோம், நன்மை தீமைகளை நம்ம சந்திக்கின்றோம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். அப்ப சோல் இந்த பிரகிருதி அந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது நன்மை தீமைகள் கிடைக்குது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல புரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும், நன்மை தரக்கூடிய விஷயத்துல நம்ம என்ன பண்ணணும், நம்மள என்கேஜ் பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அது மெட்டீரியல் பாண்டேஜ்ல இருந்தே வெளியில வரணும் அப்படின்னா பக்தி பண்றதுனால நம்மளால என்ன பண்ண முடியும், மெட்டீரியல் பாண்டேஜ்ல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்றத பாக்குறோம். எக்ஸாம்பிள் நிருக மகாராஜா ஸ்டோரி, அம்பரீஷ் மகாராஜா ஸ்டோரி, அதை வச்சே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்றத நம்மளால தீர்மானிச்சுக்க முடியும். லிபரேஷன் வேணும் அப்படின்னா அம்பரீஷ் மகாராஜ் மாதிரி பகவான் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. பிரகலாத் மகாராஜ் எல்லாம் பாத்துக்கிட்ட மாதிரி. அதே நான் நல்லது செய்யறேன், எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சு ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து நன்மைகள் செய்யும் பொழுது தெரியாமல் ஏதாவது சில தவறுகள் ஏற்பட்டாலும் அதுக்கு என்ன கிடைக்கும், தண்டனை கிடைக்கும். இன்னொன்னு மெட்டீரியல் பாண்டேஜ்ல இருந்து நம்மளால அதுல இருந்து வெளியிலயும் வர முடியாது, லிபரேஷன் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால டிவோஷனல் சர்வீஸ் எடுத்துக்கிறது மிக சிறந்தது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மத்தாஜி 13.23 उपद्रष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவர், சாங்ஷன் பண்றவங்க. நம்மளோட டிசைர் எதா இருந்தாலும் அதுக்கு அனுமதி கொடுத்துருவாங்க. சரியா? பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. நம்ம இப்ப என்ன ஒரு விஷயம் நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் அது என்ன பண்றாங்க, பகவான் தடுக்கிறது இல்லை. ஏன்னா பக்தி தொண்டுன்றது நம்மளுக்கு பகவான் மேல அன்கண்டிஷனல் லவ் வரணும். அது பகவான் கட்டாயப்படுத்தி செய்ய முடியாது இல்லைங்களா? நம்மளே பொறுத்தவங்க கிட்ட நம்ம கிட்ட அன்பா இருக்கணும்னா அவங்களை நம்ம கண்டிச்சு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா அது நித்தியமா வருமா? கிடையாது, இயல்பா வரணும் அது. அப்போ உனக்கு என்ன பிடிக்குமோ அதை நீ செஞ்சுக்கோ அப்படின்ற அளவுக்கு பகவான் நம்மளுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த ஃப்ரீடமை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, மியூசஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, தமோ குணத்திலும் ரஜகுணத்திலும் இருந்தோம்னா அதுக்கான பலனை அதை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அப்போ பகவான் இங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாரோட இதயத்திலும் இருக்காங்க, மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குறாங்க, பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.24 ய ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோபி ஜாயதே. ஜட இயற்கை, உயிர்வாழி குணங்களுடன் இவற்றின் உறவு, அதாவது சேத்ரஜ்ஞ, அதுக்கப்புறம் பிரகிருதி, இதோட யூனியன் இருக்கு இல்லைங்களா? இது மூணும் சேர்ந்ததுதான் என்னது நம்ம பாக்குறோம். இப்ப ஜட இயற்கை மெட்டீரியல் நேச்சர், அதுக்கப்புறம் உயிர்வாழி லிவிங் என்டிட்டி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். ஏன்னா இதுல தெரிஞ்சிடும் சுஷ்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குணத்திலிருந்து அப்பாற்பட்டு இருந்தா லிபரேஷன் கண்டிப்பா கிடைச்சிடும் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது இக்னோரன்ட் மோட்லயே இருந்தாலுமே இந்த இதை தெரிஞ்சுக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களால பெர்ஃபெக்ஷன்ல மறுபடியும் என்ன பகவானுக்கு பக்தி சேவை பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இக்னோரன்ட் மோட்ல இருந்து வந்தவங்க அப்படின்னு பார்த்தாலே நம்ம யாரை பார்க்கலாம் பாத்தீங்கன்னா மிருகாரி ஹண்டர் அவங்களையும் நம்ம சொல்லலாம். இன்னொன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது வால்மீகியும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இக்னோரன்ட் மோட்ல இருப்பாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு நாரதரோட உபதேசம் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, இது ஆத்ம தத்துவத்தை எல்லாம் அவங்க என்ன சொல்லுவாங்க, டிரான்சென்டென்டல் நாலேஜ் எல்லாம் கொடுப்பாங்க. அதனால அவங்க பியூர் டிவோட்டியா வராங்க இல்லைங்களா? அப்போ எப்பயுமே சத்துவ குணத்துல இருந்தாதான் நம்மளால லிபரேட் ஆக முடியுமா அப்படின்றது கிடையாது. எந்த குணத்துல தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, ஆனா யாரு ஒருத்தவங்க இந்த நாலேஜ் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களால என்ன பண்ண முடியும், பெர்ஃபெக்ஷனுக்கு வர முடியும். அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 13.25 ஞானேனாத்மனி பஷ்யந்தி கேஜிதாத்மானமாத்மனா அன்யே சாங்கேன யோகேன கர்ம யோகேன சாபரே.
தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். பகவான் எப்படி எல்லாம் புரிஞ்சுக்க முடியும் பாத்தீங்கன்னா, தியானம் அஷ்டாங்க யோகத்தின் முறையின்படி, அப்புறம் ஞானத்தை வளர்ப்பது, அதாவது பகவானை பத்தின நிறைய நாலேஜஸ் ஸ்கிரிப்சர்ஸ்ல இருந்து தெரிஞ்சுக்கிறது, அப்புறம் பலனை எதிர்பார்க்காது செயல்படுறதன் மூலியமா நம்மளால என்ன பண்ண முடியும், பரமாத்மாவை பார்க்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.26. अन्ये त्वेवमजानन्तो श्रुत्वा नेभ्य उपासते तेऽपि चातितरन्त्येव मृत्युं श्रुतिपरायणाः. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், அதுக்கு இங்க நம்ம எக்ஸாம்பிள் பாக்குறோம். கபிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட தாய்க்கு தேவகுதிக்கு அவங்க உபதேசம் பண்ணுவாங்க. கர்தம முனி அப்புறம் தேவகுதி, அவங்கதான் வந்து கபிலரோட பேரண்ட்ஸ். தேவகுதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்வயம்பு மனுவோட பெண். சரிங்களா? அப்போ அவங்க வந்து நார்மலா வந்து அவங்களோட லைஃப வந்து அவங்க வந்து லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருந்து எனக்கு வெளியில வரணும், அதுக்கு என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் எனக்கு நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட மகன் கிட்ட கேட்பாங்க. அப்பதான் கபிலர் வந்து ஆத்ம தத்துவத்தை கொடுத்து, ஆத்ம தத்துவம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பக்தி சேவை செய்யணும், ஏன்னா ஆத்மா எட்டர்னல் அப்படின்ற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருது இல்லைங்களா, அதுக்கப்புறம் பக்தி செய்யறதுனால பகவான் அடைய முடியும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து உபதேசம் பண்றாங்க. அதேதான் இங்கே நம்ம பாக்குறோம். வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடம் இருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதிகாரிகள் அப்படின்றது யாருன்னு பாத்தீங்கன்னா போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ். அவங்க கிட்ட இருந்து நிறைய கேட்கணும், பரம்பரையில வரவங்க கிட்ட இருந்து நிறைய கேட்கும்போது பகவானை பத்தி நிறைய நாலேஜ் நம்ம தெரிய வரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற ஒரு பாண்டேஜ்ல நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 13.27. यावत् सञ्जायते किञ्चित् सत्त्वं स्थावर जङ्गमं क्षेत्रज्ञ संयोगात् तद्विद्वि परतर्षभ. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ, நம்ம எதெல்லாம் பார்க்கிறோமோ அதெல்லாம் யார்கிட்ட இருந்து வந்திருக்கு, பகவான் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. சரிங்களா? தனிச்சு பகவானுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பொருள் ஒரு விஷயம் கிடையாது. அப்போ எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் எல்லாமே க்ஷேத்திரம் அப்புறம் க்ஷேத்ரஜன் இணைந்த கலவையே ஆகும் அப்படின்றத இங்க பகவான் நமக்கு சொல்றாங்க. மாதாஜி 13.28. समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यन्तं य पश्यति स पश्यति. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலில் எங்கும் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழியப்படுவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனும் உண்மையில் காண்பவன் ஆவான். ஞான சக்ஷு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆத்மா பரமாத்மா அது ரெண்டும் என்னது, அழிவடையறதில்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம். எட்டர்னல் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் வந்து அப்போ எட்டர்னலான விஷயத்துக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், முக்கியத்துவம் அதிகமா கொடுக்கணும். அதான் இந்த ஸ்லோகத்துல பார்க்கலாம். எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும். எல்லார்கிட்டையும் யார் இருக்காங்க, சோல் சூப்பர் சோல். சோல்னு இருந்தாலே சூப்பர் சோல் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் அழியக்கூடிய உடலில், உடல் வந்து அழிஞ்சு போகிறது இருக்கும், அதுக்குள்ளார இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழியப்படுவதில்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி வாழ்க்கையை வந்து வாழ்றாங்க இல்லைங்களா, பக்தி தொண்டு பண்ணி. அதுதான் என்னது இருக்குல்லையே சிறந்தது. அவங்கதான் யாரு, உண்மையில் காண்பவன் ஆவான் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 29. समं पश्यन् हि सर्वत्र समवस्थितमीश्वरं न हिनस्त्यात्मानात्मानं ततो याति परां गतिं. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன். இதுதான் நம்ம வந்து பண்டிதா சமதர்ஷனா அப்படின்றத 5th சாப்டர்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. எல்லார்கிட்டையும் அதாவது ஒரு வைஸ் பர்சன், நாலேஜ் பர்சன் எப்படி பார்ப்பாங்க, எல்லா உயிர் வாழியும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க. ஏன்னா எல்லார்கிட்டையும் யாரு இருக்காங்க,
சூப்பர் சொல்லிருக்காங்க அப்படின்றது. அதேதான் இங்கே நம்ம பார்க்கிறோம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனத்தால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நம்மளையும் இழிவுபடுத்த கூடாது. நம்ம சுத்தி உள்ளவங்கள்ட்டையும் யார் இருக்காங்க? பரமாத்மா. அதுவும் இல்லாம போன ஸ்லோகத்துல பார்த்தோம், லிவிங் திங்ஸ் நான் லிவிங் திங்ஸ் எல்லாத்துலயுமே பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். அப்போ சாரி, ஹரே கிருஷ்ணா. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரியும்? இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க தன்னோட ரியலைசேஷன்ஸ ப்ராக்ரஸ்ல கொண்டு வராங்களோ அவங்களால என்ன பண்ண முடியுது? டிரான்சென்டென்டல் நாலேஜ் கிடைச்சு முக்தி அடைய முடியுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 13.30 प्रकृत्यैव च कर्माणि क्रियमाणानि सर्वशः य पश्यति तथात्मानम् अकर्तारं स पश्यति. எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். ஆத்மாவுக்கு எதுவும் எந்த ஒரு சம்பந்தமும் இந்த ஜட உலகுல கிடையாது. ஆனா எது வந்து அப்ப எதற்காக நம்ம செய்யறோம்? இந்த ஜட இது உடலுக்காக தான் இல்லைங்களா? அதுவும் எதோட சம்பந்தப்படும் போது? அந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது. அதனாலதான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை நம்ம செய்யறோம். ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதை காண்கின்றானோ அவனை உண்மையில் காண்கின்றான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.33 யதா சர்வகதம் சௌக்ஷ்மியாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ரா. மாதாஜி 13.33 யதா சர்வகதம் அது என்ன படிக்கிறேன்? அதுதான் மாதாஜி. யதா சர்வகதம் சௌக்ஷ்மியாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ரா வஸ்திதோ தேஹே ததாத்மா நோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அது போலவே பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. எப்படி வந்து ஆகாயத்துல ஆகாயம் வந்து இருக்கு இல்லைங்களா? அது வந்து எதோடையும் சம்பந்தப்படாம இருக்கும். விண்டெல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா எதோடையும் அது வந்து சம்பந்தப்படாம இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த ஆத்மா இந்த உடல்ல இருந்தாலும் அது வந்து எதோட சம்பந்தப்படுறதில்ல, எந்த ஒரு செயல்களிலும் சம்பந்தப்படுவதில்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கிறது. ஆகாயம்ன்றது எங்க பார்த்தாலும் இருக்கு இல்லைங்களா? ஆனா எதோடையும் அது என்ன பண்றது இல்ல, கலக்காம இருக்கு, செப்பரேட்டடா இருக்கு. அது போலவே பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மாதாஜி 13.34 யதா பிரகாஷயத்யேக கிருஷ்ணம் லோகமிமம் ரவிஹி சேத்ரம் சேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரத. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பிரகாசமாக்குவதை போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால், கான்சியஸ்னஸ் உணர்வினால் உடல் முழுவதும் பிரகாசப்படுத்துகின்றது. அதாவது வந்து உடல்ல வந்து ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான் என்னது ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் இல்லைங்களா? பிரகாசம் இருக்கும். ஆத்மா உடலை விட்டு போச்சு அப்படின்னா இந்த உடல் என்னது உயிரற்று ஜடமா இருக்கு இல்லைங்களா? அப்ப பிரகாசம் எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆத்மானால. அது எதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் வந்து இந்த உலகம் முழுக்க பிரகாசத்தை கொடுக்கற மாதிரி இந்த ஆத்மா என்ன பண்ணுது? இந்த உடல் முழுக்க கான்சியஸ்னஸ கொடுக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.35 சேத்ர சேத்ரஜ்யோரேவம் அந்தரம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ये विदुर्यान्ति ते परम्. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे क्षेत्र क्षेत्रज्ञ विभाग योगो नाम त्रयोदशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 13.35 அந்த ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் சேத்திரம் சேத்திரஜன் இடையிலான இந்த வேறுபாட்டை
ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். அப்ப நம்ம எதனால பந்தப்படுறோம்? இந்த முக்குணங்கள்னால பந்தப்படுறோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அப்போ அதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ், பகவானுக்காக செய்யற எல்லா செயல்களும் என்ன ஆகுது? இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படுறது இல்லை. இன்க்ளூடிங் நம்ம பிரசாதம் எடுத்துக்கும் போதும் என்ன ஆயிடுது? அது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி எடுக்கும்போது நம்ம எடுத்துக்கும்போது அது நம்மளுக்கு என்ன பண்ணாது? நம்மளுக்கு பாவங்களை கொடுக்காது. நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அதே மாதிரி எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுக்கு கிடைச்ச டைம்ல நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது பகவானுக்காக செய்யும்போது இந்த முக்குணங்களோட அது சம்பந்தப்படாது. அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அதன்படிக்கு நம்ம இருந்தோம் அப்படின்னா பரம இலக்கை நம்மளால அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும், ஏன்னா உடலுக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்ப எப்படி ஆகாயமுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கு இல்லைங்களா? ஆகாயம் எதோடய தொடர்பு இல்லாம இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி இந்த ஆத்மா உடலோட சம்பந்தப்படல அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த உடலுக்காக நம்ம நிறைய விஷயங்கள் செய்யறோம் இல்லைங்களா? அது எல்லாமே முக்குணங்களுக்கு அடிப்படையில வருது. ஆத்மா அதுக்கு சம்பந்தப்படலன்ற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி வேறுபாட்டெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும்? நம்ம அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம பக்தி தொண்டு செய்யணும். இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறைகளை புரிந்து கொண்டவர்கள். அந்த வழிமுறை என்ன? முக்தி பெறுவதற்கான வழிமுறை என்ன அப்படின்னா மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி பக்தி தொண்டு செய்யறதுதான். அப்போ இந்த முக்குணங்களோட அடிப்படையில நம்ம என்ன பண்ண மாட்டோம்? நம்ம வரமாட்டோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். பரம இலக்கினை அடைகின்றனர். அப்படி யார் ஒருத்தவங்க பக்தி சேவை பண்றாங்களோ பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி அவங்க பகவானை அடையிறோம், அதாவது சுப்ரீம் அபோர்டை நம்ம அடையிறோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनन्तकोटि वैष्णववृन्द की जय, श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा।